Namaskaram to all of you, our brothers and sisters in Puducherry. I hope you're all having a safe and a healthy Diwali. You know, the public administration, the public officials, the Puducherry government, they all are making the best efforts possible for you all to have a safe and a healthy Diwali. You must be seeing the mobile teams all over. What are we looking for at the moment? Now we're looking for when to stabilize the number of infections coming down as they are and to keep them low. How are we keeping them low? Through mobile testing teams, as you've seen. Also, we're looking for nooks and corners. Where does the COVID infection still lie around? We're searching and we found out areas which are still emerging hotspots are Sultanpet, Mulakulam, Villanur and Reddiarpalam, and also Rainbow Nagar. These are our emerging vulnerable hotspots at the moment. Every week we'll tell you which are our hotspots still. And in that, we would urge and request people to cooperate and allow themselves to be tested so that we can know and identify who will be still the spreader, the virus spreader. Our object is to keep the numbers low and check it from getting spread. So hope we seek your cooperation this Diwali till Pongal and till things stabilize. We also wish to say that we have now mobile joint teams of municipality, the police, the revenue, the Anganwari, the PHC doctor, that now we've created grassroots coordination team, which I think is a fantastic idea. Now it's now everybody attending to the situation together, whether it's checking of a hall, a mall, or a residential area, or a survey, or a visit, whatever is needed. It's like a mobile team of PHC and others. We are also very good at the moment on IEC, which is very good. The Bal Bhavan is now on Nehru Thidal, and so are our all schools, their art and craft teachers, the music teachers, our college music teachers, and also even our Department of Art and Culture. They've all joined hands to provide entertainment, COVID messaging through Gandhi Thidal or Nehru Thidal, whatever you may call, over the beach. And I believe it's a big tourist rage, but it's messaging, children are performing, many other artists are performing, exhibitions by our Arvind Eye Care Hospital and others, they're all on the beach spreading the message of COVID prevention. We wish you all a very happy Diwali, safe Diwali. As you know, we worked very, very hard to come to this stabilized figure. We're feeling good about it. I hope you too stay healthy and stay safe. Thank you. அனைவருக்கும் வணக்கம். மன்முகு துணைநிலை ஆளுநர் அவர்களுடைய ஆங்கில உரையின் தமிழாக்கத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். புதுவை வாழும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எங்களுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் மகிழ்ச்சியோடு, ஆரோக்கியத்தோடு, பாதுகாப்போடு தீபாவளி திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன். அவ்வாறு நீங்கள் கொண்டாடுவதற்காக புதுச்சேரியை சார்ந்த அனைத்து ஊழியர்களும் அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை, மருத்துவத்துறை, நகராட்சி போன்ற அமைப்புகளை சார்ந்த அதிகாரிகளும் ஊழியர்களும் தங்களுடைய கடமையை செவ்வையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்திலே நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய இலக்கு என்னவென்றால், கொரோனா தொற்றுவானது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அவ்வாறு கட்டுப்படுத்தப்பட்ட அதே நிலைமையிலே நாம் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரே நாளிலே 600 பேருக்கு கொரோனா என்ற நிலை இருந்தது. இப்பொழுது படிப்படியாக அது குறைக்கப்பட்டு ஒரு நாளைக்கு 60 அல்லது 70 என்ற நிலையை வந்திருக்கிறோம். இந்த நிலையை நாம் தாண்டக்கூடாது. முடிந்த அளவுக்கு அதை குறைக்க வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். நம்முடைய குறிக்கோள் எல்லாம் எந்தெந்த பகுதியிலே கொரோனாவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த பகுதியிலே நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது சமீபத்திலே ரெயின்போ நகர் மிக அதிக முன்னிலையில் இருக்கிறது. அதிகமான கொரோனா அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. அதே போல மற்ற சில பகுதிகள் நான் சொல்ல விரும்புகிறேன். சுல்தான்பேட், மூலக்குளம், வில்லியனூர், ரெட்டியார்பாளையம் ஆகிய கிராமங்களிலும் கூட கொரோனாவுடைய தொற்றுதல் அதிகமாக இருக்கிறது. இந்த பகுதியை சார்ந்த மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதை பரவுவதை தடுப்பதற்காக மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. மொபைல் டீம் என்று சொல்லக்கூடிய நேரடியாக மக்களை சந்தித்து அவர்களுக்கான நோய் தொற்றுதலை கண்டறியக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதே போல அந்த பகுதியிலே ஜாயிண்ட் டீம் என்று சொல்கிறோம். அனைத்து துறையை சார்ந்த அதிகாரிகளையும் இணைந்து அங்கே பணியாற்றுகிறோம். மருத்துவத்துறையோ, காவல்துறையோ, நகராட்சி பஞ்சாயத்து அமைப்பை சார்ந்தவர்களோ ஒன்றாக இணைந்து
தடுப்பதற்கான நடவடிக்கை அந்தந்த பகுதியிலே நான் ஏற்கனவே சொன்ன அந்த பகுதியிலே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதை தவிர நம்முடைய துறையை சார்ந்த கல்வித்துறையை சார்ந்த மற்றும் ஆர்ட் அண்ட் சயின்ஸ் ஆர்ட் அண்ட் கல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த கலைஞர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து மக்களுக்கு உடனடியாக கொண்டு செல்வதற்கான இந்த கொரோனா சம்பந்தமான செய்திகளை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். நீங்கள் புலிச்சேரியினுடைய பீச்சுக்கு போகும் பொழுது அங்கே கலைநுட்பம் வாய்ந்த சிலைகளை செய்திருக்கிறார்கள். பல செய்திகளை மக்களுக்கு சொல்வதற்காக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக கொரோனா பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய தீபாவளி கொண்டாட்டத்தை ஆரோக்கியத்தோடு சமூக இடைவெளி விட்டு பாதுகாப்போடு கொண்டாடும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நாட்களிலே இன்னும் நாம் சரியாக இந்த கொரோனாவை கட்டுப்பாடுத்திலே கொண்டு வர முடியும் நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி. வணக்கம். வணக்கம்.